எல்லோருக்குமே நல்வரவு. இது வந்து இஸ்கான் நிறுவனத்தின் நிறுவனர் ஆச்சாரியர் தெய்வீக அருள் ஏசி பக்தி வேதாந்தா சுவாமி பிரபுபாதா அவருடைய போதனைகளின் அடிப்படையில் வந்து இந்த பகவத்கீதை உண்மையறிவில் நம்ம வந்து இந்த 18 நாட்கள் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன் இப்போ வந்து நம்ம ஆச்சாரியர் பிரபுபாதர் அவரை பற்றி வந்து ஒரு இன்ட்ரோடக்ஷன். அவர் வந்து மேற்கத்திய நாடுகளில் வந்து அவர் ஹரே கிருஷ்ணா இயக்கத்தை வந்து அவர் தொடங்க அங்க வந்து நிறைய பேர் ஆர்வம் காட்டினார்கள். இங்க அவர் இருந்த காலம் வந்து அந்த 1966 அந்த ஜூலைல வந்து அவர் வந்து அந்த நியூயார்க்ல வந்து முதலில் ஸ்ரீல பிரபுபாதா அவரால் அவருடைய ஆச்சாரியர் அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி அவருடைய ஆச்சாரியரின் அறிவுறுத்தலின் பேரில் வந்து அவர் வந்து இஸ்கானுக்கு முதலில் தொடங்கி வைத்தார். அங்குதான் இப்போ வந்து நியூயார்க்ல தான் வந்து முதல்ல ஆரம்பிச்சார் இந்த இயக்கத்தை. 1970s 70களில் வந்து சான் பிரான்சிஸ்கோ அதுல வந்து நடந்த இந்த ரத யாத்திரை, இது வந்து ஜெகநாத யாத்திரை நம்ம பாக்குறோம் இல்லையா, நம்ம வந்து பூரி ஜெகநாத யாத்திரை, அந்த யாத்திரை அங்க வந்து சான் பிரான்சிஸ்கோல அங்கேயே வந்து அந்த ரதங்கள் தயார் செய்து ஸ்ரீல பிரபுபாதா நடத்தினார். அந்த காட்சி தான் நம்ம இங்க பாக்குறோம். அங்கேயே அந்த செதுக்கப்பட்ட ரதங்கள் எல்லாமே அந்த நியூயார்க் அந்த இடத்துலயே சான் பிரான்சிஸ்கோ. இவருடைய வாழ்க்கை வரலாறு நம்ம வந்து சுருக்கமாக பார்க்கலாம். ஸ்ரீல பிரபுபாதா வந்து ஸ்ரீல பிரபுபாதா சிறு வயதில் இருக்கும் பொழுதே அவர் வந்து ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் அவர் வந்து பிறந்தார். அவருடைய தாயார் தகப்பனார் வந்து திரு கௌர் மோகன் தே அப்படின்னு சொல்லிட்டு அவரோட தகப்பனார், அவருடைய தாயார் பெயர் வந்து ரஜினி தே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு வைஷ்ணவ குடும்பத்தில் தான் அவர் வந்து பிறந்தார். அவர் சிறு வயது முதலே அவர் வந்து இந்த ரத யாத்திரை இந்த படத்தில் பார்க்கிறோம் இல்லையா, முதல் படத்துல பார்க்கிறோம் இல்லையா, ரத யாத்திரை வந்து பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டடா இருந்தார். அவர் ரொம்ப விருப்பமாக இருந்து அந்த ரத யாத்திரையை வந்து அவர் வீட்டிலேயே சிறிய அளவில் வந்து அவர் வந்து அவருடைய தகப்பனாருடைய உதவியினால் சிறு குழந்தைகளை வைத்துக்கொண்டு அங்கே இருக்கக்கூடிய பொருட்களை வைத்துக்கொண்டு அவர் வந்து அந்த ரத யாத்திரையை அப்பொழுதே செய்து காண்பித்தார். அதன் பின் வந்து இது இந்த 2வது படத்துல பாக்குறது வந்து அவருடைய ஆச்சாரியர் அதாவது பக்தி சித்தாந்த சரஸ்வதி ஸ்ரீல பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமி அவரை வந்து சந்தித்தார். அவர் வந்து 1922 அதுல வந்து சந்தித்து மேலும் வந்து 1933ல வந்து அவர் வந்து தீட்சை அதாவது இந்த இனிஷியேஷன் சொல்றோம் இல்லையா இஸ்கான் அது வந்து தீட்சை பெற்றார். அதற்கு பின் வந்து அவர் வந்து இல்லற வாழ்க்கையில் ஈடுபட்டிருந்த பொழுதே ஸ்ரீல பிரபுபாதா வந்து இந்த 3வது படத்தில் பார்க்கிறீர்கள் அவர் திருமணம் செய்து கொண்ட போதும் அவர் வந்து எப்பொழுதும் கிருஷ்ண உணர்வில் தான் வந்து செயல்பட்டு கொண்டிருந்தார். பல சொற்பொழிவுகள் பல உபன்யாசங்கள் எல்லாம் செய்து இப்போ வந்து பிருந்தாவனத்தில் வந்து ராதா தாமோதர் டெம்பிள் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரொம்ப பிரசித்தமான டெம்பிள் இருக்கு இல்லையா, அங்க வந்து அவர் இடம் பெயர்ந்தார். இப்போ 4வது படம் பாக்குறோம் கீழே. இதுல வந்து பார்த்தீர்களால் மேற்கத்திய நாடுகளை வந்து அவர் வந்து கிருஷ்ண பக்தி புத்தகங்களை வந்து அதற்காக வந்து அந்த பிருந்தாவனத்தில் இருந்து அவர் வந்து அனுதினமும் டெல்லி சென்று நடந்தே சென்று இந்த புத்தகங்களை வந்து உரை எழுதி அச்சிட்டு அந்த வந்து ப்ரூஃப் ரீடிங் சொல்லுவோம் இல்லையா, அந்த இதெல்லாம் செய்து அப்புறம் புத்தக அட்டை சேர்த்து விநியோகித்து அனைத்தையும் திரும்ப நடந்தே வந்து அவர் வந்து திரும்பவும் டிராவல் செய்யும்படியாக அவர் ஒரு யாத்திரை செய்தார். தினமுமே வந்து இந்த ஒரு சேவைக்காக தினமும் டெல்லி சென்று இந்த ஒரு சேவையை செய்து கொண்டு வந்தார். அப்பொழுது என்ன ஆயிற்று, அவருக்கு வந்து இருமுறை வந்து அவருக்கு வெப்ப பக்கவாதம் கூட வந்து விட்டது. ஆனாலும் அதையும் பொருட்படுத்தாமல் வந்து அவர் வந்து இந்த கிருஷ்ண உணர்வில் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறதுக்காகவே அவர் வந்து தன்னுடைய வாழ்க்கையில் செயல்பட்டு கொண்டே இருந்தார். இப்ப 5வது படம் பார்க்கிறோம், நம்ம கடைசி படம். இதுல வந்து பல தேசிய தலைவர்களுடன் அவர் வந்து கிருஷ்ண பக்தி குறித்து வந்து கலந்துரையாடுவதை பற்றி நம்ம இதுல பார்க்கிறோம். இப்படி அவர் வந்து நிறைய கிருஷ்ண பக்தி உணர்வு அதாவது இஸ்கான் அந்த கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் அதை பத்தி வந்து அவர் பிரச்சாரம் செய்து கொண்டிருந்தார். முதல்ல அவர் வந்து டிராவல் பண்ண அந்த ஷிப் தான் இந்த முதல் படத்துல இந்த பாக்குறோம். சுமார் 70 வயது அவர் வந்து முதல்ல வந்து அவர் இந்த டிராவல் பண்ணும்போது அவருக்கு வந்து வயது வந்து சுமார் 70 வயது. 1965ஆம் ஆண்டு வந்து ஜலதூதா அப்படிங்கிற சரக்கு கப்பல்ல தான் போனார். அவருக்கு வந்து சாதாரண பயணி கப்பல்ல பயணிக்கும் இது கூட கிடைக்கவில்லை அவருக்கு. அதுல வந்து டிராவல் செஞ்சு அங்க அவருடைய அந்த ஷிப்போட ஓனர் கிட்ட வந்து அவர் வந்து பர்மிஷன் வாங்கி கொண்டு அவர் அந்த பிரயாணம் மேற்கொண்டு அவர் அமெரிக்காவில் வந்து சேர்ந்தார். வழியில் வந்து அவருக்கு இருமுறை
மாரடைப்பு கூட ஏற்பட்டது. அதையும் பொருட்படுத்தாமல் அதிலிருந்து மீண்டு வந்து தன்னுடைய சேவையை தொடர்ந்து செய்தார். இப்போ அடுத்த 2வது படம் பார்க்கிறோம் இல்லையா, இது வந்து அவர் ஸ்ரீல பிரபுபதா அங்க அந்த தாம்சன் ஸ்கொயர் அப்படின்னு சொல்றோம் அந்த ஒரு பூங்கால வந்து மதியம் தினமும் 2 மணிலிருந்து 5 மணி வரை பர்மிஷன் வாங்கி கொண்டு அங்க வந்து இந்த கர்த்தால்ங்கிற தாளவாத்தியம் வாசித்து கொண்டு ஹரே கிருஷ்ணா மந்திரத்தை இப்படி ஆரம்பித்ததுதான் அவர் வந்து இந்த முழு இயக்கமே. அதற்கு பின் வந்து கீழே பார்க்கிற படம் சான் பிரான்சிஸ்கோல வந்து அவர் வந்து ஹிப்பிகளுக்கு நடுவில், ஹிப்பிகள்னா வந்து சொல்லுவோம் இல்லையா, அவர்கள் வந்து ரொம்ப அதாவது எதுவுமே ஒரு ஒரு பக்தி உணர்வே இல்லாமல் அவர்களுக்கு நடுவில் கூட ஒரு கீழான நிலைமையில இருக்கக்கூடியவர்களுக்கு கூட வந்து அவர் வந்து இந்த கிருஷ்ண உணர்வினை பரப்பி அந்த பஜனைகளை செய்து கொண்டு. இப்போ 4வது படம் பார்க்கிறோம். இது வந்து பாப்புலர் சிங்கர் இல்லையா, இந்த ஜார்ஜ் ஹாரிசன் அப்படின்னு சொல்றோம், அவர் வந்து இந்த பஜனை செய்கிறார். அதற்கு பின் வந்து மாஸ்கோ பல நாடுகளுக்கு சென்று ஸ்ரீல பிரபுபாதா வந்து இந்த கிருஷ்ண உணர்வை வந்து பரப்புரை செய்து வந்தார். இப்ப இந்த படத்தில் பார்க்கிறது வந்து உலகம் முழுவதும் அவர் வந்து பல்வேறு தலைவர்களை வந்து சந்தித்து நமக்காக 70க்கும் மேற்பட்ட வேத இலக்கியங்கள் அதை வந்து அவர் வந்து மொழிபெயர்த்தார், டிரான்ஸ்லேஷன் பண்ணி நம்மளுக்காக இந்த புக்ஸ் எல்லாம் ஈவன் நவ் இந்த வந்து இந்த ஆல் தீஸ் இந்த புக்ஸ் எல்லாம் வந்து அவைலபிளா நம்மளுக்கு பண்ணியிருக்காரு. அது மட்டும் இல்லாம பேக் டு காட் ஹெட் அப்படிங்கிற ஒரு பத்திரிகையும் ஆரம்பித்து அதன் மூலமாக பல கட்டுரைகளும் பல கிருஷ்ண உணர்வு சம்பந்தமான படங்களும் கட்டுரைகளும் வெளியிட்டு அதன் மூலம் வந்து அவர் வந்து கிருஷ்ண உணர்வை வந்து பரப்புரை செய்தார். இப்பொழுது வந்து ஒரு வீடியோ பார்ப்போம். நம்ம எங்கெல்லாம் டிராவல் பண்ணாருங்கிறத வந்து இதை பார்க்கிறோம். कृष्णा पृष्ठाया भूतले श्रीमते भक्ति वेदांत स्वामी इति नामिने नमः. ஸோ பார்த்தோம்னால் அவர் வந்து ஏறத்தாழ அவர் வந்து 1965 இருந்தே 1977 வரைக்கும் 12 முறை வந்து உலகம் முழுவதுமே 25 நாடுகளுக்கு, மொத்தம் 25 நாடுகள் கீழே குறிப்பிடப்பட்டுள்ளது. எவ்வளவு முறை வந்து அவர் வந்து பிரயாணம் செய்து அந்த கிருஷ்ண நாமத்தை, ஹரே கிருஷ்ண நாமத்தை வந்து பரப்புரை செய்தார் அப்படிங்கிறது இது வந்து ஒரு சாதாரண மனிதனால் வந்து செய்யக்கூடிய சாத்தியமே கிடையாது இல்லையா. நம்ம பார்த்தாலே தெரிகிறது, ஒரு மனிதனால் வந்து ஒரு முறை உலகம் சுற்றுவதே வந்து ஒரு பெரிய விஷயம். ஆனால் வந்து 12 முறை 25 நாடுகளுக்கு சென்று, அதுவும் எவ்வளவு அவர் ஆரம்பித்ததே வந்து 70 வயதுக்கு மேல் தான் ஆரம்பித்திருக்கிறார். அப்படி வந்து பகவானுடைய அனுகிரகம் இருந்தாலொழிய இப்பேற்பட்ட ஒரு காரியத்தை வந்து அவரால் சாதித்திருக்கவே முடியாது. ஆகையினால் அவர் வந்து எவ்வளவு ஸ்ரத்தையுடன் இந்த ஒரு இயக்கத்தை ஆரம்பித்தாருங்கிறத வந்து நம்ம இதுல பாக்குறோம். இப்போ நம்ம வந்து இஸ்கான் மங்களூரு, இப்போ ஸ்ரீ ராதா கோவிந்தா அவர்கள் வந்து அவர்களுடைய டைட்டிஸ் தான் நம்ம பார்க்கிறோம். இவர்களை நம்ம வணங்கி கொண்டு, இவர்களுக்கு தான் இப்போ வந்து இஸ்கான் மங்களூர்ல வந்து ஒரு பெரிய விஸ்தாரமான ஒரு ஆலயம் அமைக்கப்பட்டு கொண்டு வருகிறது. இன்னும் அடிக்கல் நாட்டி விட்டார்கள். சீக்கிரமே வந்து இந்த கட்டுமான பணிகள்லாம் ஆரம்பித்து ஒரு பிரம்மாண்டமான ஒரு ஆலயம் வந்து எழும்ப போகிறது. ஸ்ரீ ராதா கோவிந்தரை வணங்கி கொண்டு நாம் வந்து இன்றைக்கு அத்தியாயத்துக்குள்ள வந்து பிரவேசிப்போம். இப்போ வந்து ஸ்ரீ ராதா கோவிந்தா மங்களூர்ல அமைந்திருக்கிறது. இதுதான் வந்து அந்த கோவிலோடைய நம்ம கோவில் முகவரி. கோவில் தலைவர் வந்து HG நாமனிஷ்டதாஸ், அவருடைய தலைமையின் கீழ் தான் வந்து அனைத்து வகுப்புகளுமே, பகவத்கீதாவாகட்டும் அனைத்து வகுப்புகளுமே வந்து நடந்து கொண்டு வருகின்றன. நம்ம அவர்களுக்கும் வந்து நம்முடைய நன்றியை தெரிவித்துக் கொண்டு, இப்பொழுது பகவத்கீதை என்பது வந்து நம்ம எல்லா பிரச்சனைகளுக்கும் வந்து பதில்களை கொண்ட ஒரு காவிய வேதம். இது வந்து இதுல இல்ல அப்படிங்கிறது ஒரு விஷயமே கிடையாது. இது நம்ம எல்லாருக்குமே வந்து ஓரளவுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுல வந்து நம்மளுக்கு எந்த விஷயம் தெரியணும்னாலும் பகவத்கீதையை நம்ம வந்து அலசி ஆராய்ந்தோமானால் நமக்கு அதில் விடை கிடைத்துவிடும். இது வந்து மகாத்மா காந்தியால் கூட வந்து ஒரு ஆன்மீக அகராதியாக கருதப்பட்டது. அது வந்து கிளாசரின்னு சொல்றோம் இல்லையா, ஆன்மீக அகராதி, ஒரு டிக்ஷனரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா. எது வேணுமானாலும் நம்ம வந்து பார்த்து கொள்ளலாம். இந்த பகவத்கீதையை புரட்டினோமானால் இந்த பகவத்கீதை இல்லாத விஷயமே கிடையாது. மேலும் இது வந்து உலகெங்கிலும் உள்ள பல தலைவர்களுக்கு உத்வேகம் அளிக்கும் வந்து ஒரு புத்தகமாகவும் இருக்கிறது.
இது வந்து பகவத்கீதையை பத்தி வந்து ஒரு சில தலைவர்கள் கூறியிருக்கிறார்கள். மகாத்மா காந்தி என்ன சொல்லியிருக்காருன்னா, கீதையை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய மகிழ்ச்சியையும் புதிய அர்த்தங்களையும் பெறுவார்கள் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அப்புறம் ஐன்ஸ்டீன், அவர் வந்து சயின்டிஸ்ட் தெரியும் இல்லையா நம்மளுக்கு, அவர் வந்து நான் பகவத்கீதையை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்தும் மிதமிஞ்சியதாக தெரிகிறது அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது மாதிரி பல தலைவர்கள் சொல்லியிருக்கார்கள். இது ஒரு எக்ஸாம்பிளுக்காக இங்க கொடுத்திருக்கார்கள். இப்போ வந்து நிறைய பகவத்கீதைகள்ல வந்து ஒரு பிரதிகள் உள்ளன, நிறைய கமெண்ட்ரிஸ் எல்லாம் இருக்கிறது. ஆனால் ஏன் வந்து நம்ம இஸ்கானோடைய பகவத்கீதையை தான் நம்ம வந்து ஏன் படிக்கணும் அப்படிங்கிறது ஏன் நம்ம பார்ப்போம் முதல்ல. ஏன்னா இஸ்கானோடைய பகவத்கீதை ஸ்ரீல பிரபுபாதர் அவர் உரை எழுதிய கீதை வந்து உண்மை உருவில். அது ஏன்? ஏன்னா வந்து ஒரு உடைந்த கேபிள், இப்போ ஒரு நம்ம வந்து ஒரு இது செல்போன் இருக்கிறது இல்லையா, ஒரு அலைபேசி இருக்கிறது, அதற்கு வந்து ஒரு கேபிள் மூலமாகத்தான் வந்து சார்ஜ் செய்ய முடியும். அந்த கேபிள் வந்து அதாவது ஒரு கேபிள் வந்து துண்டிக்கப்பட்டிருந்தால் அந்த சார்ஜ் அப்படின்னு சொல்றது செய்ய முடியாது, அது வந்து செய்ய முடியாமல் போய்விடும். அதே மாதிரி சரியான தரவு பரிமாற்றத்திற்கும் இதை பயன்படுத்த முடியாமல் போய்விடும். இது அனுப்புனருக்கும் பெறுநருக்கும் இடையிலான தொடர்பு இல்லாததால் ஏற்படுகிறது. இப்படி வந்து ஒரு துண்டிக்கப்பட்ட ஒரு அலைபேசியை வைத்துக்கொண்டு, அந்த கேபிளை வைத்துக்கொண்டு நாம் வந்து சார்ஜிங் பண்ண முடியாது. அதே போல வந்து எப்படி இதை பண்ண முடியாதோ அதே மாதிரி ஒரு துண்டிக்கப்படாத ஒரு வழியாக வந்த ஒரு சங்கிலி தொடர் கொண்ட ஒரு போதனைகள் அது எப்படி வரும்? ஒரு குருமார்கள் வழியாக வர வேண்டும் இல்லையா? பகவான் கிருஷ்ணரிடமிருந்து அடுத்து இப்போ இந்த படத்துல பார்க்கிறோம், பகவான் கிருஷ்ணரிடமிருந்து பிரம்மாவிற்கும் அதுக்கு அடுத்தது நாரதற்கும், அதற்கு பின் வந்து அடுத்த குருமாருக்கும், அப்புறம் வந்து இந்த பக்தி சித்தாந்த சரஸ்வதி சுவாமிகள் அவரிடம் இருந்து ஸ்ரீல பிரபுபாதருக்கு வந்து இப்போ இந்த மாதிரி வந்திருக்கிறது இல்லையா? இப்படி வந்தால்தான், இப்படி வந்து அறுபடாமல் வந்தால்தான் அந்த பகவான் என்ன சொல்லியிருக்கிறாரோ அந்த விஷயம் வந்து நேரடியாக கொஞ்சமும் தெரிப்படாமல் கொஞ்சமும் மாறுபடாமல் நமக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதுக்கு தான் இந்த எடுத்துக்காட்டா இங்க கொடுத்திருக்காங்க. அதனால்தான் நம்ம வந்து இந்த பகவத்கீதை உண்மையுருவில் அப்படிங்கிறத நம்ம படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம இப்ப ஆரம்பிக்கிறோம். இப்போ இந்த பகவத்கீதை உண்மையுருவில் இந்த புத்தகத்தோட அட்டை தான் நம்ம இங்க பாக்குறோம். இது மாதிரிதான் நம்மளுக்கு தமிழ் புத்தகம் இந்த அட்டையில் தான் இருக்கும். கீதை வந்து ஒரு பரந்த புத்தகம். இதை வந்து நம்ம ஒரு வருஷத்துல, அதாவது இது 18 நாள்ல வந்து நம்ம வந்து படிக்கிறதுங்கிறது ஒரு சாத்தியமான விஷயமே கிடையாது. ஏன்னா வந்து இது வந்து ஒரு நிறைய விஷயங்கள் அடங்கிய ஒரு வேத நூல். இது வந்து 18 நாட்களில் வந்து அது வந்து செய்ய முடியாது. ஆனால் கிருஷ்ணருக்கும் அர்ஜுனனுக்கும் இடையிலான எண்ணங்களின் ஓட்டத்தை வந்து நம்ம வந்து ஓரளவுக்கு இதுல வந்து நம்ம புரிந்து கொள்ளலாம். ஆகையினால் இந்த 18 நாள் வகுப்பு எதற்கு என்றால் இந்த கீதையை பற்றிய ஆழமான ஆய்வுக்கு, அதாவது நெக்ஸ்ட் லெவல். இது வந்து நீங்க படிக்கிறது வந்து லெவல் 1 இது அப்படின்னு சொல்லுவோம். இதுக்கு அடுத்தது வந்து இந்த லெவல் 2க்கு வந்து உங்களை தயார்படுத்துறதுக்காக தான் ஒரு டீடைல் ஸ்டடி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, ஆழ்ந்த ஆழமான ஒரு ஆய்வுக்கு, பகவத்கீதை குறித்த ஒரு ஆழமான ஆய்வுக்கு வந்து உங்களை எல்லாரையும் தயார்படுத்துவதற்காக தான் இந்த லெவல் 1 கோர்ஸ் அப்படிங்கிறத நம்ம படிக்க போறோம். பகவத்கீதை வந்து முதல்ல இதுக்கு முன்னாடி நம்ம பகவத்கீதை எந்த சூழ்நிலையில உருவாயிடுச்சு அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ அர்ஜுனன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அர்ஜுனன் வந்து ஒரு கலங்கி போன நிலையில் வந்து ஒரு போரிடாமல் வந்து அவன் வந்து இருந்தான். அதுலதான் வந்து இந்த பகவத்கீதை பேசப்பட்டதுங்கிறது ஓரளவுக்கு எல்லாருக்குமே தெரிந்த விஷயம்தான். ஆனால் இந்த அர்ஜுனனுடைய கலக்கமும் இந்த மாயையின் தோற்றமும் வந்து எதனால் உண்டானது? இதுவும் வந்து பகவான் கிருஷ்ணர் அவருடைய ஏற்பாடு அப்படிங்கறத வந்து நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். ஏன்னா எதுவுமே வந்து ஒரு காரணம் இல்லாமல் எந்த காரியமுமே நடக்காது. வெறுமனே வந்து என்ன, அர்ஜுனன் என்பவன் ஒரு மாபெரும் வீரன். அவனுக்கே வந்து ஒரு போர் புரிவதில் ஒரு கலக்கமும் ஒரு தயக்கமும் உண்டானதுன்னா அது வந்து அதற்கு காரணம் வந்து பகவான் அந்த உருவாக்கிய அந்த மாயை அப்படிங்கிறத நம்ம வந்து புரிந்து கொள்ள வேண்டும். அர்ஜுனனுக்கு குழப்பமும் கலக்கமும் வந்து ஏற்படவே இல்லை என்றால் இந்த பகவத்கீதையை வந்து பகவான் கிருஷ்ணர் சொல்லியிருக்க வேண்டிய அவசியமே ஏற்பட்டிருக்காது. ஆகையினால் பகவத்கீதை வந்து முதல்ல கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனுக்கு தான் சொன்னான் அப்படின்னாலும் அது வந்து நம்ம எல்லாருக்காகவும் சொன்னதுதான். அர்ஜுனன் வந்து ஒரு வியாஜமாக ஒரு காரணமாக வைத்துக்கொண்டு நம்ம எல்லாருக்குமே இந்த கீதைங்கிற ஒரு அமிர்தத்தை பகிர வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பகவான் ஏற்படுத்திய இந்த ஒரு மாயை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்போ ஒரு அவுட்லைன் பார்ப்போம். பகவத்கீதையில வந்து யாரெல்லாம் வந்து பேசியிருக்காங்க, எவ்வளவு ஸ்லோகங்கள் இருக்கிறது அப்படிங்கிறத இப்ப நம்ம எல்லாருக்குமே தெரியும். 700 ஸ்லோகங்கள் மொத்தம் இருக்கின்றன. அதுல வந்து பார்த்தீர்களானால் பகவான் கிருஷ்ணரே 575 ஸ்லோகங்களும் அவரே வந்து இந்த வாசிச்சிருக்கிறார், இந்த உரையாடி இருக்கிறார்.
அதற்கு பின் பார்த்தீர்களானால் அர்ஜுனன் அவன் வந்து 83 ஸ்லோகங்கள், அத்தியாயம் 1 மற்றும் 11 இதுல வந்து 28 ஸ்லோகங்களும், மற்ற இதுல வந்து அதாவது 1, 11 அத்தியாயங்கள்ல வந்து 83 ஸ்லோகங்கள் அவன் உரையாடி இருக்கிறான். மற்ற அத்தியாயங்கள்ல வந்து 28 ஸ்லோகங்கள் உரையாடி இருக்கிறான். ஸோ டோட்டலா பார்த்தீர்களானா அர்ஜுனன் வந்து 84, இந்த இதுல பார்த்தீர்களானா 84 போட்டிருக்காங்க. இதுல வந்து கிருஷ்ணர் வந்து 574. இந்த இந்த கவுண்டிங் நீங்க ஸ்லைட் டிஃபரன்ஸ் இருக்கு, பட் இந்த ரைட் ஹேண்ட் சைடு இருக்கிறது தான் கரெக்டான கவுண்ட். 574 கிருஷ்ணர், அர்ஜுனன் வந்து 84, சஞ்சயன் வந்து 41 ஸ்லோகங்கள், திருதராஷன் வந்து ஒரே ஒரு ஸ்லோகம் தான். முதல் அத்தியாயத்துல முதல் ஸ்லோகம் மட்டும் திருதராஷன் பேசினது, மற்றது எல்லாமே வந்து இந்த 3 கதாபாத்திரங்கள் பேசினது தான் இந்த மொத்த பகவத்கீதையுமே. இப்பொழுது இந்த பகவத்கீதையில் பேசப்பட்ட முக்கிய அம்சங்கள், விஷயங்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னால், முதல்ல வந்து ஈஸ்வரன். ஈஸ்வரன் அப்படின்னா வந்து யார் ஒருவன் நியமிக்கிறானோ அவன் வந்து ஈஸ்வரன் அப்படின்னு சொல்லப்படுகிறான். பகவான் தான் வந்து சர்வேஸ்வரன், அதாவது சர்வேஸ்வரேஸ்வரன் அப்படின்னு சொல்லுவார்கள். எல்லா ஈஸ்வரன் அப்படின்னு சொல்றவங்க எல்லாம் அனைவருக்குமே வந்து பகவான் கிருஷ்ணர் தான் வந்து ஈஸ்வரன் ஆகியவர். அந்த பரமாத்மா அப்படின்னு சொல்றோம் இல்லையா, நியமிக்கக்கூடிய சாமர்த்தியம் உண்டானவர் வந்து, அனைத்தையுமே நியமிக்கக்கூடிய சாமர்த்தியம் உள்ளவர் வந்து பகவான் ஒருத்தர் தான், அவர் தான் வந்து ஈஸ்வரன். அந்த தத்துவத்தை பத்தி பார்க்க போகிறோம். அதற்கு பின் வந்து ஜீவாத்மா தத்துவம். நம்ம எல்லாருமே வந்து மனிதர்கள் மட்டும் கிடையாது, விலங்கினங்கள் எல்லாருமே வந்து ஜீவாத்மாக்கள் தான். ஸோ அந்த 2வது தத்துவம் வந்து ஜீவாத்மா தத்துவம். 3வது தத்துவம் வந்து இந்த பௌதிக ஜட இயற்கை, அதாவது பிரகிருதி அப்படின்னு சொல்லுவோம். 4வது தத்துவம் வந்து காலம், டைம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது. 5வது வந்து கர்மம். கர்மம்ங்கிறது வந்து நம்ம செயல்பாடுகள் அனைத்துமே. இதுல பார்த்தீர்களானால் முதல் 4 தத்துவம் வந்து எப்பொழுதுமே இருந்து கொண்டு இருக்கக்கூடிய தத்துவங்கள். பகவான் வந்து என்றைக்குமே இருப்பவர், அது எல்லாருக்குமே தெரியும். அதே போல வந்து ஜீவாத்மாவும் அழியக்கூடியதில்லை. அதை பத்தி நம்ம இந்த உடல் தான் அழிய போகிறது. ஆகையினால ஜீவாத்மாவும் என்றும் நிரந்தரமான ஒரு தத்துவம். அதே மாதிரி பிரகிருத்தியும் வந்து மாறுதல் அடையுமே ஒழிஞ்சு அது வந்து என்றைக்குமே இருக்கும். இன்னைக்கு இருக்கிற பிரகிருதி, இன்னைக்கு இருக்கிற இயற்கை வந்து வேற மாதிரி மாறி நாளைக்கு வேற மாதிரி இருக்கும். ஆனா அது என்னைக்குமே இருக்கக்கூடிய ஒரு தத்துவம். அதே மாதிரி காலமும் வந்து என்னைக்குமே இருக்கக்கூடிய ஒரு தத்துவம். ஆனா கர்மம் மட்டும் வந்து நிரந்தரம் இல்லாதது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், இந்த கர்மா வந்து அழியக்கூடியது. இந்த கர்மாவை கழித்தால் தான் நம்ம வந்து இந்த ஜட இயற்கையிலிருந்து நம்ம வந்து விடுபட முடியும். ஆகையினால இந்த 5 தத்துவங்கள், ஈஸ்வரா பிரகிருதி, ஈஸ்வரா ஜீவா பிரகிருதி காலா கர்மா அப்படின்னு இங்கிலீஷ்ல சொல்லுவோம். ஈஸ்வரன், ஜீவன், பிரகிருதி, காலம், கர்மம், இந்த 5 தத்துவங்களை பத்தி தான் நம்ம வந்து இந்த பகவத்கீதையில் பூராவே வந்து பேச போகிறார்கள். இப்போ முதல்ல வந்து கிருஷ்ணர் வந்து அர்ஜுனனை வந்து இந்த தேர் தட்டில் அமர்த்தி கொண்டு இந்த இரு சைன்யங்களுக்கு நடுவில் வந்து தேரை ஓட்டி செல்கிறார். அப்பொழுது வந்து ஏன்னா வந்து அவன் வந்து சொல்கிறான், அவனுக்கு வந்து தீர்க்கமற்ற ஒரு தன்மை இருக்கிறது. அவன் வந்து அர்ஜுனன் வந்து எனக்கு போராட என்னால் முடியவில்லை, எனக்கு வந்து தயக்கமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னோன்னே பகவான் கிருஷ்ணர் வந்து 2 சைன்யங்களுக்கும் நடுவில், பாண்டவர்களுக்கும் கௌரவர்களுக்கும் நடுவில் இந்த தேரை கொண்டு நிறுத்தி இந்த பகவத்கீதையை வந்து சொல்ல ஆரம்பிக்கிறார். அப்பொழுது வந்து அர்ஜுனன் வந்து கிருஷ்ணரிடம் சரணடைகிறான். இதன் விளைவாகத்தான் வந்து இந்த பகவத்கீதை வந்து பேசப்படுகிறது முதலில். இது வந்து ஒரு சுமார் வந்து இந்த கான்வர்சேஷன் வந்து ஒரு 40-45 நிமிடங்கள் அப்படின்னு வைத்துக் கொள்ளலாம், ஒரு அப்ராக்சிமேட்டா. அதற்குள்ள வந்து இந்த 700 ஸ்லோகங்களும் பகவானால் அர்ஜுனனுக்கு பகிரப்பட்டது அப்படிங்கிற மாதிரிதான் நம்மளுக்கு கிடைக்கப்பட்ட ஒரு தகவல். இப்போ இதுல வந்து கீதை மகாத்மியம் பார்ப்போம். அத கீதா மகாத்மியா கீதா சாஸ்திரம் இதம் புண்ணியம் யா படேத் த்ரயதா புமான் விஷ்ணுபதம் அவாப்னோதி भयाशोकादिवर्जित गीताध्ययनशीलस्य प्राणायामापरस्य च नैव सन्ति हि पापानि पूर्वजन्मा कृतानि च मलनिर्मोचनं पुंसा जलस्नानं दिने दिने सकृद्गीताम्भसि स्नानं संसारमलनाशनं गीता सुगीतकर्तव्या
किं मन्ये शास्त्रविस्तरे या स्वयं पद्मनाभस्य मुखा पद्मादिनिःसृता भारतामृता सर्वस्वं विष्णोर्वक्त्रद्विनिःसृतं गीता गङ्गोदकं पीत्वा पुनर्जन्म न विद्यते सर्वोपनिषदो गावो दुग्धा गोपालनन्दना पार्थो वत्स सुधीर्भोक्ता दुग्धं गीतामृतं महात् एकं शास्त्रं देवकी पुत्रगीतम् एको देवो देवकी पुत्र एव एको मन्त्रस्तस्य नामानि यानि कर्माप्येकं तस्य देवस्य सेवा. இதுல சொல்லியிருக்கார்கள் இல்லையா, அது வந்து ஏகோ சாஸ்திரம். இது வந்து லெட் தேர் பி ஒன், அதாவது ஒரே ஒரு சாஸ்திரம் தான் இருக்கட்டும். அதாவது இதுல கொடுக்காத, இந்த சாஸ்திரத்தில் கொடுக்காத வந்து விஷயம் வந்து வேற எந்த சாஸ்திரத்திலுமே இல்லை. ஆகையினால் இந்த ஒரு சாஸ்திரமே வந்து பூரணமானது. அதே மாதிரி ஒரே ஒரு பகவான் தான். அவர் யாருன்னா வந்து பகவான் ஸ்ரீஹரி அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அது பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அதே மாதிரி ஒரே ஒரு மந்திரம் தான் அவருக்கு வந்து, அவருடைய நாமம் தான் அந்த ஹரே கிருஷ்ணா மந்திரம் தான். நமது ஒரே மந்திரம் நம்மளுக்கு போதுமானது. அதே மாதிரி ஒரே ஒரு டியூட்டி, ஒரே ஒரு நமக்கு வந்து ஒரு கடமை என்னன்னா வந்து அவருக்கு தொண்டு செய்வது. அவருக்கு வந்து கைங்கரியம் அப்படிங்கிற தொண்டு செய்கிறோம் இல்லையா, அந்த பக்தி தொண்டு, அது வந்து செய்வதே வந்து ஒரே குறிக்கோள் அப்படிங்கறத இந்த கீதையினுடைய மகாத்மியம், அதோடைய பெருமை வந்து இந்த கீதா மகாத்மியம்ங்கிறது ஆதி சங்கராச்சாரியார் அவரால் வந்து இந்த எழுதப்பட்டது. இப்போ இந்த கீதை மகாத்மியம் வந்து முறையாக பின்பற்றுவோம், கீதையை வந்து உபதேசங்களை முறையாக பின்பற்றுபவன் வாழ்வில் எல்லாவித துயரங்களிலிருந்தும் ஏக்கத்திலிருந்தும் விடுபட முடியும். இவ்வாழ்வில் பயம் முழுவதிலிருந்தும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வினை அடைகிறான். பகவத்கீதையை முழு ஆர்வத்துடன் அக்கறையுடன் ஒருவன் படித்தால் பகவானின் அருளால் அவன் பூர்வ ஜென்ம பாவங்கள் செயல்படாமல் போகும் அப்படிங்கிறது இந்த மகாத்மியத்துல பாக்குறோம். சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபால நந்தனஹா பார்த்தோ வத்சா சுதீர் போக்தா துக்தம் கீதா மிருதம் மகது. இது நம்ம பார்த்தோம் இல்லையா. எல்லா உபனிஷத்துக்களும் சாரமான கீதோபனிஷத் என்று அழைக்கப்படும் பகவத்கீதை பசுவின் பாலை போன்றது. அந்த வந்து ஒரு இடை சிறுவன், அது வந்து யாருன்னா அந்த பகவான் கிருஷ்ணர் வந்து இடை சிறுவனாக இருந்து அந்த பாலினை கறந்து அர்ஜுனன் என்ற கன்றினை, அவனை வந்து கன்றுக்குட்டி இருந்தால்தான் இந்த பால் கறக்க முடியும், அவனை ஒரு காரணமாக வியாஜமாக கொண்டு இந்த பாலினை, இந்த கீதாமிர்தம் பாலை வந்து நம்ம அனைவருக்குமாக, இந்த பக்தர்கள் அனைவருக்குமாக அவன் வந்து பகவான் ஏற்படுத்தி கொடுத்தார் அப்படிங்கிறத இதுல பாக்குறோம். இப்போ முதல் அத்தியாயத்து பேர் வந்து அர்ஜுன விஷாத யோகம். அப்படின்னா வந்து என்னன்னா அர்ஜுனனுடைய கவலை, அந்த கவலையை தெரிவிக்கிறான் இல்லையா, அந்த கவலை குறித்த யோகம் தான். யோகம்னா வந்து ஒரு சமஸ்கிருத சொல். இது வந்து அவனுடைய கவலையை குறித்து ஏற்பட்ட ஒரு அத்தியாயம். இப்போ இந்த பாக்குறோம் ஒரே காட்சி தான். இந்த வந்து குருக்ஷேத்திர போர்க்களம், இந்த ஒரு காட்சி. இதுல வந்து வெவ்வேறு கதாபாத்திரங்கள் வருவார்கள். ஆனா ஒரே காட்சியை பார்த்துவிட்டு வெவ்வேறு கதாபாத்திரங்கள் மனதில் வெவ்வேறு எதிர்வினைகள் வந்து தோன்றுகிறது. அதற்கு தகுந்தாற்போல் அவர்களுடைய கேள்வி பதில் இருக்க போகிறது. முதல்ல வந்து இந்த திருதராஷ்டிரன், அவன் தான் முதல் ஸ்லோகம். அவன் வந்து பேசுறான் இல்லையா, அவன் வந்து அந்த கௌரவர்களுடைய அந்த துரியோதனாதிகள், அவனுடைய தந்தை அவன் தான். அவன் வந்து முதல் கேள்வி கேட்கிறான். அவன் வந்து ஒரு கலக்கத்துடன் அவன் வந்து ஒரு வினா எழுப்புகிறான். அதற்கு கலக்கத்துடன்னா வந்து அவன் வந்து ஒரு செல்ஃபிஷ்னஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த ஒரு எண்ணத்தோடு. அடுத்தது வந்து அர்ஜுனன், நம்ம எல்லாருக்குமே தெரியும், அவன் வந்து போர் புரியலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு கலங்கின மனப்பான்மையோடு அவன் வந்து பகவானிடம் உரையாடுகிறான். அடுத்தது பார்த்தீங்கன்னா துரியோதனன், அவன் வந்து எப்பொழுதுமே ஒரு கோபம், ஒரு வெறுப்பு, ஒரு என்ன சொல்றது, மற்றவர்களை வந்து மற்றவர்களுடைய சொத்துக்களை அபகரிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு தவறான நடவடிக்கை, அப்படிப்பட்ட ஒரு எண்ணத்தோட அவன் பேச போகிறான். ஆகினால் ஒரே காட்சி தான். இந்த வந்து பகவான் வந்து இந்த பகவத்கீதையை வந்து சொல்றார். இந்த குருக்ஷேத்திர போர் நடக்கிறது, ஒரே காட்சிக்கு வந்து பல்வேறு கதாபாத்திரங்கள் வேற வேற மாதிரி வந்து ரியாக்ட் பண்ணி அவர்களுடைய எதிர்வினைகளை தெரிவிக்கிறார்கள்.
இப்போ இது முதல் ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். இது வந்து திருதராஷ்டிரன் தான் பேசுறான். திருதராஷ்டிர உவாச்ச தர்மக்ஷேத்ரே குருக்ஷேத்ரே சமவேதாயுயுத்சவா மாமகா பாண்டவாஸ்சைவ கிமகுர்வத சம்ஜய. அதாவது இதுல வந்து முதல் ஸ்லோகம் மட்டும்தான் இந்த அத்தியாயத்தில் முக்கியமான ஸ்லோகம். இந்த முக்கியமான ஸ்லோகங்கள்லாம் வந்து மேற்கோளிட்டு காட்டப்பட்டு இருக்கிறது. இதுல வந்து திருதராஷ்டிரர் கூறுகிறார், புண்ணிய யாத்திரை தலமான குருக்ஷேத்திர போர்க்களத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டுவின் புதல்வர்களும் என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு சொல்லிட்டு, இந்த சஞ்சயன் இருக்கான் இல்லையா, சஞ்சயன்கிறவர் வந்து இந்த போர்க்களத்தில் நடக்கக்கூடிய காட்சிகளை அந்த அரண்மனையில் இருந்து கொண்டே, திருதராஷ்டிரனுடைய அரண்மனையில் இருந்து கொண்டே ஞானக்கண் தன்னுடைய குருவான வியாசதேவர் அவர் அருளிய ஞானக்கண், அந்த ஞான சக்ஷுஸ் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதை கொண்டு இந்த வர்ணனையை விவரிக்கிறான் திருதராஷ்டிரனுக்கு. அப்போ வந்து திருதராஷ்டிரன் முதல் வாக்கியம் சொல்றான், இந்த போர் புரியணும் அப்படிங்கிற எண்ணத்தோட போனார்களே இந்த பாண்டவர்களும் கௌரவர்களும் என்ன செய்தார்கள்? போர் புரிந்தார்களா, இல்ல போர் புரியவில்லையா, பேச்சுவார்த்தை நடக்கிறதா, இல்ல போர் புரியாம போரை கலைத்து விட்டு வந்து விட்டார்களா? என் மகன்களும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான், ஒரு வார்த்தை சொல்றான். பாண்டுவின் புதல்வர்களும் அப்படின்னு வேற ஒரு வார்த்தை சொல்றான். என்ன செய்தனர் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறான். சோ இதுக்கு என்ன அர்த்தம்ங்கிறத நம்ம பார்ப்போம். இப்போ வந்து தர்மக்ஷேத்ரே அப்படின்னு சொல்றோம் இல்லையா, தர்மக்ஷேத்திரம் அப்படின்னா வந்து என்னன்னா, இந்த க்ஷேத்திரமே தர்மமானது. இந்த க்ஷேத்திரம் தான் வந்து இந்த தர்மக்ஷேத்திரத்துல தான் பல பல புண்ணிய காரியங்கள் நடந்தேறியது. பரசுராமர் கூட வந்து இந்த க்ஷேத்திரத்தில் தான் வந்து அந்த பல்வேறு சத்திரியர்களை எல்லாம் வந்து வீழ்த்தி அந்த அவர்களுடைய அந்த உதிரத்தால் வந்து ஒரு பெரிய குண்டத்தை உருவாக்கினார் அப்படின்லாம் நம்ம பாக்குறோம் இல்லையா. பல்வேறு ஒரு பெருமைகளை கொண்ட ஒரு தர்மக்ஷேத்திரம் இது. வந்து இந்த தர்மக்ஷேத்திரம்ங்கிறது எதுக்கு ஓமானமா சொல்லப்பட்டிருக்கிறதுனா, நம்ம வந்து இப்போ தென்னிந்தியாவில் வந்து பால் ஒரு மங்களகரமான விஷயம் செய்கிறோம் என்றால் ஒரு பாலை காய்ச்சுதல் அப்படிங்கிற ஒரு வழக்கம் இருக்கிறது. ஆகையினால் இதற்கு வந்து ஒரு ஓமானமாக சொல்லப்படுகிறது தர்மக்ஷேத்திரம்ங்கிறது. அதற்கு அடுத்தது வந்து மாமகா பாண்டவா ஸ்சைவ, அதாவது என் புதல்வர்களும் பாண்டுவின் புதல்வர்களும் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு புதல்வர்களை வேறுபடுத்தி கூறுகிறான் அந்த திருதராஷ்டிரன். ஆகையினால் இப்போ ஒரு பாலை வந்து நம்ம திரிக்கணும்னால் தண்ணீரும் பாலும் தனித்தனியாக திரிந்துவிடும். ஒரு இந்த எலுமிச்சம்பழம் சொல்றோம் இல்லையா, அதை போட்டோம்னால் பால் திரிந்துவிடும், தண்ணீர் தனியாகவும் பாலேடு தனியாகவும் வந்துவிடும். அதே போல எப்படி அது வந்து திரிகிறதோ அதே போல வந்து தன்னுடைய மகனை தனியாகவும் தன்னுடைய புதல்வர்களை வந்து தனியாகவும் பாண்டுவின் புதல்வர்களை அவர்கள் வந்து வேறு தனியாகவும் அவன் பிரித்து பார்க்கிறான் அப்படிங்கிறத இதுல வந்து மறைமுகமாக பார்க்கிறோம். கடைசியாக கிம் அகூர்வத, என்ன செய்தார்கள் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறான். அதாவது இப்போ எதிரில வந்து இதுக்கு என்ன ஓமானம் சொல்லப்பட்டு இருக்கிறது என்றால், எதிரில வந்து ஒரு தின்பண்டம், அதாவது இனிப்பு பண்டம் இருக்கிறது. அதை வைத்து விட்டு நீ என்ன செய்வாய் அப்படின்னு கேட்டா என்ன அர்த்தம்? யாரை கேட்டாலும் என்ன செய்வாய் அப்படின்னு கேட்டால் சாப்பிட்டு தான் போகிறேன் அப்படின்னு சொல்ல போகிறோம். அதே மாதிரி போர் புரிய வேண்டும் என்ற எண்ணத்தோடு போருக்கு சென்றார்களே, என்ன செய்தார்கள் அப்படின்னா என்ன அர்த்தம்? ஒரு குத்தலாக, ஒரு குதர்க்கமாக ஒரு கேள்வி. அதாவது அவன் மனதில் வந்து வேற ஒரு எண்ணம், ஆனால் வந்து கேட்க வேண்டியதை வந்து வேற மாதிரி கேட்கிறான் அப்படிங்கறது நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அவன் உண்மையிலேயே அவனுக்கு என்ன எண்ணம்னா, இந்த க்ஷேத்திரம் வந்து ஒரு தர்மக்ஷேத்திரமா இருக்கிறதே, அதுவே தர்மக்ஷேத்திரமா இருக்கிறதே, அந்த தர்மக்ஷேத்திரத்துக்கு போனதுனால அந்த தர்மக்ஷேத்திரத்தின் மகிமையினால இந்த ஏற்கனவே நல்லவர்களாக இருந்த இந்த பாண்டவர்கள், இந்த தர்மர் வந்து மகா தர்மவான் நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவர் ஏற்கனவே ரொம்ப நல்லவர். மேல அவர் போர் புரிய போன இடம் கூட தர்மக்ஷேத்திரமா இருக்கு. ஆகையினால இது எல்லாமே தர்மமா இருக்கிறதுனால அவர்கள் வந்து இந்த போரை கைவிட்டு விட்டு என்னுடைய புதல்வர்களுக்கு சாதகமாக ஆக்கிவிட்டு அவர்கள் போர் புரியாமல் சென்று விட்டார்களா அப்படிங்கிற ஒரு குதர்க்கமான ஒரு மறைமுக எண்ணத்தோடு அவன் வந்து கேட்கிறான் அப்படிங்கிறத இதுல நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ மூன்றாவது ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். இப்போ இது மாதிரி கேட்ட அப்புறம் வந்து இப்போ வந்து துரியோதனன் பேச ஆரம்பிக்கிறான். அவனுடைய இந்த குருவாகிய துரோணாச்சாரியர்ங்கிறவர் வந்து இரண்டு பக்கத்துல, அதாவது பாண்டவர்களுக்கும் சரி கௌரவர்களுக்கும் சரி இரு தரப்பினருக்குமே வந்து அவர்தான் குரு, அவர்தான் ஆச்சாரியர். அவன் வந்து இந்த ஆச்சாரியரை பார்த்து வந்து இந்த துரியோதனன் கேட்கிறான். பஷ்யத்தாம் பாண்டு புத்திரானாம் ஆச்சாரியம் மகதீம் சமும் வியூடாம் திருட புத்திரேன தவ சிஷ்யேன தீமதா. ஆச்சாரியரே, துருபத குமாரரான உங்கள் புத்திசாலி சீடனால்
நேர்த்தியாக அணிவகுக்கப்பட்ட பாண்டு புத்திரர்களின் மாபெரும் படையை பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு இவன் வந்து இவனுடைய எதிர்வினையை தெரிவிக்கிறான். அதாவது என்ன சொல்றான்னா, பஷ்யத்தாம் பாண்டு புத்திரானாம், அதாவது உங்கள் புத்திசாலி சீடனால் அப்படின்னா யார சொல்றான்னா அந்த துருபத மன்னனின் மகனான திருஷ்டத்யும்னன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அவனை வந்து குறித்து சொல்கிறான். ஏன்னா அந்த திருஷ்டத்யும்னன் அப்படிங்கிறவன் தான் இந்த துரோணாச்சாரியரை வந்து வதைப்பதற்காகவே வந்து யாக கூட்டத்திலிருந்து திரௌபதியுடன் சேர்ந்து அவன் பிறந்தான். ஆகையினால் அந்த திருஷ்டத்யும்னனால் வந்து அவனாலேயே வந்து வடிவமைக்கப்பட்ட இந்த நேர்த்தியாக வடிவமைக்கப்பட்ட இந்த பாண்டு புத்திரர்களின் மாபெரும் சைன்யத்தை நீங்கள் பாருங்கள். இதை பார்த்த பின், அதாவது நீங்க தான் வந்து இந்த திருஷ்டத்யும்னனையும் தயார் செய்தீர்கள் போர் புரிவதற்கு, ஆனால் அவனோ உங்களுக்கு உதவி புரியாமல் எதிர் அணியான அந்த பாண்டவர்களிடம் சேர்ந்து கொண்டு அவர்களுக்காக நீங்கள் சொல்லிக் கொடுத்த அறிவை வைத்துக்கொண்டு அந்த எதிர் அணியில் சென்று இந்த படையை திரட்டி கொண்டு வந்து சைனியத்தை அணிவகுத்து நிற்கிறான். இதை வந்து நீங்கள் பாருங்கள், பார்வையிடுங்கள் அப்படின்னா என்ன சொல்றான்னா, அவனுக்கு மனதினுள் பதைக்கிறது. இந்த மாதிரி ஒரு செயல் செய்து விட்டானே, இவ்வளவு நேர்த்தியா ஒரு படையை திரட்டி கொண்டு வந்து விட்டானே. ஏன்னா வந்து பார்த்தீர்களானால் பாண்டவர்களுடைய சைன்யம் வந்து மிகவும் குறைவுதான் கௌரவர்களை விட. ஆனாலும் இவ்வளவு நேர்த்தியாக இவர்களுக்கு எதிராகவே வந்து படை திரட்டி கொண்டு வந்து நிறுத்தி வைத்தானே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பயத்துடன் வந்து இந்த கேள்வியை கேட்கிறான். இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். இப்போ இது மாதிரி கேட்ட அப்புறம் என்ன ஆகிறது என்றால், இதற்கு பின் என்ன ஆகிறது என்றால் பல்வேறு படைத்தலைவர்களும் சேனாதிபதிகளும் எல்லோருமே வந்து அவர்களுடைய சங்கத்தை வந்து நாதம் செய்கின்றனர். இதுல வந்து முக்கியமா பார்க்க வேண்டியது என்னன்னா வந்து நம்ம பாண்டவர்கள் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய சங்கின் பெயர் தான் வந்து ரொம்ப பிரதானமாக சொல்லப்பட்டிருக்கிறது. பேர் சொல்லும்படியாக இருக்கக்கூடியது வந்து இந்த நம்ம பாண்டவர்களுடைய சங்குகள் மட்டும்தான். பகவானுடைய சங்கு ரொம்ப பிரசித்தமானது, பாஞ்சஜன்யம் நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சதுதான். அதே மாதிரி பேர் குறிப்பிடப்பட்ட சங்குகள் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பகவானுடைய சங்கு பிரதானமா, அதற்கு பின் யுதிஷ்டிரனோட சங்கு வந்து அனந்த விஜயம் அப்படின்னு சொல்லிட்டு பேர் குறிப்பிடப்பட்டு இருக்கிறது. அதே மாதிரி பீமனுடைய சங்கு வந்து பவுண்ட்ரம் அப்படின்னு பேர் சொல்லியிருக்கிறார்கள். அர்ஜுனன் வந்து தேவதத்தம், நகுலன் வந்து சுகோஷம், சகாதேவன் வந்து மணி புஷ்பகம். அப்படின்னா என்ன தெரியறதுன்னா, இதே மாதிரி கௌரவர்களுடைய சங்கின் பேர் வந்து குறிப்பிடப்படவில்லை. அப்படின்னா என்ன தெரியறது, இவர்களுக்கு தான் பிரதாபம் உண்மையிலேயே இருக்கிறது. உண்மையிலேயே வந்து பிரதாபம் வந்து பாண்டவர்களுக்கு தான் இருக்கிறது. அவர்களுக்கு பிரதாபம் இருக்கிறதுனால அவருடைய சங்கிக்கும் வந்து பிரதாபம் இருக்கிறது, பேரும் இருக்கிறது. கௌரவர்களுக்கு வந்து பிரதாபமும் இல்லை, அவர்களுக்கு எந்த ஒரு பெருமையும் இல்லை. ஆகையினால் அவருடைய சங்குக்கு வந்து பேரும் கிடையாது அப்படிங்கிறது தான் இதுல தெரியுது. இப்ப எல்லோருமே வந்து அவரவர்களுடைய சங்கை வந்து ஒலிக்கிறார்கள். ஆகையினால் பல்வேறு சங்குலிகள் முழக்கம் பேரொழியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரரின் மகன்களுடைய இதயங்கள் வந்து சிதறி போயின அப்படிங்கிறது தான் இந்த இதுல வந்து சகோஷோ தாத்ராஷ்டிரானாம் ஹிருதயானி யதாரயத் நபஷ்ய பிருத்திவீம் சைவ துமுலோ பியனுநாதயன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஸ்லோகத்துல வந்து பகவானுடைய சங்கோலியும் இந்த பாண்டவர்களுடைய சங்கோலியும் வந்து எதிர் திசையான இந்த கௌரவர்களுடைய இதயத்தை வந்து பலவீனமாக்கி விட்டன அப்படிங்கிறது இந்த ஸ்லோகத்துல வந்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் இதே போல வந்து பார்த்தோம்னால் அவர்களுடைய சங்குலியும் ஒலித்தார்கள். இவர் துரோணர், அப்புறம் வந்து மற்ற துரியோதனாதிகளும் வந்து அவர்கள் வந்து அவர்களுடைய சங்கை ஒலித்தார்கள். ஆனால் அதனால் வந்து பாண்டவர்களுக்கு எந்த பாதிப்புமே ஏற்படவில்லை அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கிறோம் இதுல. இப்போ அடுத்த ஸ்லோகம் பார்ப்போம். இப்போ இதுக்கு முன்னாடி வந்து இந்த போர் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ஒரு சில அறிகுறிகள் வைத்துக்கொண்டு நாம் வந்து ஏன் வந்து பாண்டவர்கள் தான் ஜெயிப்பார்கள் அப்படிங்கிறது ஒரு சில அறிகுறிகளால் தெரிந்து கொள்ளலாம். என்னென்ன அறிகுறிகள் அப்படின்னு பார்த்தோம்னா, அந்த நம்ம ஏற்கனவே பார்த்தோம், இந்த க்ஷேத்திரமே வந்து தர்ம க்ஷேத்திரம் தான். ஆகையினால் தர்மம் யார் பக்கம் இருக்கிறதோ அவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கும். தர்மம் வந்து பாண்டவர் பக்கம் தான் இருக்கிறது, கௌரவர்கள் பக்கம் இல்லை. ஆகையினால் தர்மக்ஷேத்திரமே இருக்கிறதுனால அந்த தர்மக்ஷேத்திரத்திலேயே போர் நடக்கிறதுனால அதுவே வந்து ஒரு சாதகமான விஷயம்தான் பாண்டவர்களுக்கு. அதே போல வந்து அர்ஜுனனுடைய தேர் பார்த்தீர்களானால் அவன் வந்து அக்னி தேவன்,
அவர் வந்து கொடுத்த இந்த தேரானது, அவன் அந்த தேரில் தான் அமர்ந்து கொண்டு இந்த படையை செலுத்துகிறான். அதே போல கபித்வஜன் அப்படின்னா வந்து இந்த கொடி, கொடி வந்து இப்போ பகவானுடைய கொடி வந்து கருட கொடி அப்படின்னு சொல்லுவோம். பகவானுக்கு வந்து வாகனம் வந்து, பகவான் கிருஷ்ணருக்கு வந்து வாகனம் வந்து கருடன், அவருடைய கொடி வந்து கருட கொடி. அதே மாதிரி அர்ஜுனனுடைய வாகனம், அதாவது அர்ஜுனனுடைய தேரின் மேல் கபி, அதாவது ஹனுமாருடைய சின்னம் பொறிக்கப்பட்டிருக்கிறது. அந்த ஹனுமான் வந்து அவர் வந்து அமர்ந்திருந்து அருள் புரிகிறார். ஆகையினால் இந்த யுத்தத்தில் வந்து இந்த பாண்டவர்களுக்கு வெற்றி கண்டிப்பாக கிடைக்கும் அப்படிங்கிறது இந்த நல்ல நிமித்தங்கள் தெரிகின்றன. அதே மாதிரி சங்கநாதம் நம்ம பார்த்தோம் போன ஸ்லோகத்துல வந்து, இந்த பாண்டவர்களுடைய சங்கின் நாதம் தான் வந்து அந்த கௌரவர்களுடைய ஹிருதயத்தை பலவீனப்படுத்தியது. ஆகையினால் இந்த சங்கநாதங்கள் வந்து அதுவே வந்து ஒரு சுபமான ஒரு சகுனமாக தென்படுகிறது. அதே போல் மற்ற நல்ல விஷயங்கள், நல்ல சகுனங்கள் என்னெல்லாம் பார்த்தோம்னா, காண்டீபம், அதாவது பாசுபதாஸ்திரம். அர்ஜுனன் வந்து அவன் வந்து வேண்டி தவம் இருந்து சிவபெருமானிடமிருந்து பாசுபதாஸ்திரம் அப்படிங்கிற அஸ்திரத்தை பெற்று இருக்கிறான். அதே மாதிரி இந்த போர் நடந்ததே வந்து மோக்ஷாத ஏகாதசி அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வைகுண்ட ஏகாதசி அப்படிங்கிற நல்ல நாள்ல தான் வந்து இந்த போரை நடந்தேறி இந்த 18 நாள் யுத்தம் வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆகையினால் அதுவே வந்து ஒரு நல்ல சகுனம், பாண்டவர்கள் வெற்றி பெறுவார்கள் அப்படிங்கிறதுக்கு. கடைசியாக எல்லாத்துக்கும் மேலாக வந்து பகவான் ரிஷிகேஷன், அதாவது ரிஷிகம் அப்படின்னா வந்து இந்திரியங்கள். இப்போ இந்த படத்துல பார்க்கிறோம் இல்லையா, 5 குதிரை, அதாவது 4 குதிரை. நம்ம உடம்பிலும் 5 குதிரை இருக்கின்றன, அதாவது 5 இந்திரியங்கள் அப்படின்னு சொல்லுவோம். இந்த 5 குதிரையும் வந்து 5 இந்திரியங்களுக்கு ஓமானமாக சொல்லப்படும். ஆகையினால் இந்த ரிஷிகம் அப்படின்னா வந்து இந்திரியங்களை கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறவர், அவர் வந்து ரிஷிகேஷன். யாருடைய இந்திரியங்கள் அப்படின்னா வந்து நம் அனைவரின் இந்திரியங்களையும் வந்து அவர் கட்டுப்பாட்டில் வைத்திருப்பவர். ஆகையினால் தான் அவருக்கு வந்து ரிஷிகேஷன் அப்படிங்கிற பேரு. அந்த ஸ்வயம் பகவான் ஆகிய ரிஷிகேஷனே அந்த போரை நடத்தி கொண்டு செல்வதால் வந்து இந்த போர் வந்து பாண்டவர்களுக்கு சாதகமாக தான் அமையும் அப்படிங்கிறது சூச்சகமாக தெரிகிறது. எப்பொழுது பகவான் இருக்கிறாரோ அந்த இடத்தில் மகாலட்சுமி, அதாவது அதிர்ஷ்ட தேவதையான மகாலட்சுமியும் கூடவே வசிப்பாள். ஆகையினால் கண்டிப்பாக இந்த யுத்தத்தில் வந்து பாண்டவர்களுக்கு தான் வெற்றி கிடைக்கப் போகிறது அப்படிங்கிறத இந்த நல்ல நிமித்தங்கள் தென்படுகின்றன அப்படிங்கிறத இந்த ஸ்லைட்ல நம்ம பார்க்கிறோம். இதுக்கு அடுத்தது வந்து இப்போ பார்த்தோம் இல்லையா, இவங்க சங்கெல்லாம் முழங்குகிறார்கள். ஆனா வந்து என்ன ஆயிடுறதுன்னா வந்து அர்ஜுனனுக்கு வந்து கவலை வந்து விடுகிறது. அர்ஜுனனுக்கு வந்து மனக்கலக்கம் வருகிறது. அவன் வந்து எதிரணிகள் வந்து பீஷ்ம துரோணாதிகள், அவனுடைய குருமார்கள், அவனுடைய உறவினர்களையே பார்த்துவிட்டு அவனுக்கு வந்து கலக்கம் ஏற்படுகின்றது. அதுதான் என்னன்னு பார்க்க போறோம். இந்த 21, 22 ஸ்லோகத்துல வந்து ரதம் ஸ்தாபய மே அச்சுத அப்படிங்கிற வாக்கியம் சொல்றான். அர்ஜுனன் வந்து பகவான் கிருஷ்ணரை பார்த்து கூறுகிறான், இந்த ரதத்தை வந்து ஸ்தாபிப்பீர்களாக, 2 சைன்யத்துக்கும் நடுவில் சென்று நிறுத்துங்கள். நான் பார்வையிட வேண்டும், யார் யாரெல்லாம் வந்து போரிட வந்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்வையிட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணரை வந்து அவன் பணிக்கிறான். இப்போ இதுல பார்த்தோம்னால அர்ஜுனனுக்கு வந்து கலங்கிய ஒரு தோட்டத்தோட இருக்கிறான் இல்லையா, இந்த படத்துல பாக்குறோம். அவனுடைய காண்டீபம் வந்து அம்புரா தொழி வந்து விழுந்து விடுகிறது. காண்டீபமும் வந்து கீழே கை நழுவி கீழே விழுந்திருக்கிறது. கண்ணில் வந்து நீர் கசிகிறது. ஆகையினால் இதுல இருந்து என்ன தெரிகிறது, அவனுக்கு வந்து ஒரு கலக்கமான சூழ்நிலையில் இருக்கிறான். என்ன கலக்கத்துக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தா 5 காரணங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. முதல் காரணம் வந்து இரக்கம். இது வந்து விரிவா பார்க்க போறோம். இதுல வந்து சுருக்கமா இந்த இதுல பார்த்துடலாம். இந்த ஸ்லைட்ல இரக்கம் காரணமாக அவன் வந்து சொல்றான், எனக்கு வந்து போர் புரிய விருப்பம் இல்லை அப்படிங்கிறத சொல்றான். அடுத்தது வந்து இன்பமின்மை அப்படின்னு ஒரு காரணம் சொல்றான். 3வது பாவ செயல் அப்படின்னு சொல்றான். 4வது வந்து குடும்ப பாரம்பரியம் அப்படின்னு சொல்ல போறான். 5வது இருமனம், அதாவது குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த 5 காரணங்களை சொல்லி இந்த 2 சைன்யங்களையும் பார்வையிட்டு விட்டு அர்ஜுனன் வந்து எனக்கு போரிட விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பகவான் கிருஷ்ணரிடம் அவன் வந்து உரையாடுகிறான். அதுதான் நம்ம என்னன்னு விரிவாக பார்ப்போம். இப்ப அர்ஜுனனுடைய மனநிலையை நீங்கள் எந்தெந்த ஸ்லோகங்களுடன் தொடர்பு படுத்தி பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீர்களானால், இரக்கம் வந்து இந்த 1.28வது ஸ்லோகம், முதல் அத்தியாயத்துல வந்து 28வது ஸ்லோகத்துல நம்ம தொடர்பு படுத்தி பார்க்கலாம். அடுத்தது வந்து 31வது ஸ்லோகத்துல வந்து இன்பமின்மை அதை குறித்து சொல்லியிருக்கிறான். 36ல வந்து பாவ செயல், 45ல வந்து குடும்ப பாரம்பரியம் மற்றும் 46
அடுத்த அத்தியாயத்துல வந்து 6வது ஸ்லோகம். இந்த இரண்டுலயுமே வந்து இருமனம், அதாவது குழப்பம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம விரிவாக பார்க்க போகிறோம் அடுத்த ஸ்லைட்ல. இப்போ முதல் காரணம் 28வது ஸ்லோகம் நம்ம பார்ப்போம். முதல்ல அர்ஜுன உவாச்ச திருஷ்டவேமம் ஸ்வஜனம் கிருஷ்ண யுயுத்சும் சமுபஸ்திதம் சீதயந்தி மம காத்ராணி முகம் ச பரிஷஷ்யதி. அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு முதல்ல வந்து அவன் இரக்கத்தை காரணமாக சொல்கிறான். ஏன்னா வந்து இப்ப என்ன சொல்றான்னா, எதிர்த்த திசையில வந்து எதிர்த்த அணியில வந்து போரிட வந்திருக்கிறவர்கள் யார்? என்னுடைய உறவினர்கள், என்னுடைய சொந்த உறவினர்களே, அவர்களே வந்து என்னுடன் போரிட வந்திருக்கிறார்கள். ஆகையினால் என்னுடைய நண்பர்கள், நான் நேத்திக்கு வரைக்கும் நண்பனாக பழகினவர்கள் எல்லாரும் வந்து போரிட வந்திருக்கிறார்கள். ஆகையினால் அவர்களை எல்லாம் பார்த்துவிட்டு எனக்கு உடல் நடுக்கமாக இருக்கிறது, எனக்கு வந்து கொஞ்சம் எனக்கு வந்து கலக்கமாக இருக்கிறது, என் உடல் வந்து நடுங்குகிறது அப்படின்னு சொல்லிட்டு என்னுடைய வாயும் உலர்கிறது, அவனால் பேச முடியவில்லை அப்படிங்கிறத தழுதழுத்த குரலோடு அவன் வந்து இரக்கத்தை காரணமாக முதல் காரணமாக சொல்கிறான். அதுக்கு அடுத்ததா வந்து 31வது ஸ்லோகம் இன்பமின்மை. நசஸ்ரேயோ அனுபஷ்யாமி ஹத்வா ஸ்வஜனமாஹவே ந காங்க்ஷே விஜயம் கிருஷ்ண நச ராஜ்யம் சுகானி ச. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காணவே முடியவில்லை. எனதன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 2வது சொல்றான். அதாவது முதல் ஸ்லோகத்துல என்ன சொல்றான், முதல்ல வந்து என்னோட உறவினர்கள்லாம் வந்திருக்கிறார்கள், என்னுடைய நண்பர்கள்லாம் வந்திருக்கிறார்கள், ஆகையினால வந்து எனக்கு இரக்கமா இருக்கு, அவர்களை போய் நான் கொல்லணுமா அப்படின்னு இரக்கமா இருக்கு, எனக்கு வந்து நடுக்கமா இருக்கு அப்படின்னு சொல்றான். 2வது ஸ்லோகத்துல 31வது ஸ்லோகத்துல என்ன சொல்றான்னா, அப்படி ஒருவேளை நான் கொன்னேன்னா கூட, அப்படி ஒருவேளை அவங்களை போரிட்டு வெற்றி பெற்று கொன்றால் கூட, அதனால என்னுடைய சொந்த உறவினர்களையே கொன்றால் எனக்கு என்ன ஒரு ஆனந்தம் கிடைத்து விட போகிறது, இதுல என்ன இன்பம் எனக்கு கிடைத்து விட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு, இந்த இப்படி வெற்றி பெற்றால் அந்த ராஜ்யத்தை வைத்துக்கொண்டு நான் சந்தோஷமாக வாழ்வேனா அப்படின்னு சொல்லிட்டு, ஆகையினால் எனக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இன்பம் இல்லை அப்படிங்கிறத 2வது காரணமாக முன்மொழிகிறான். இப்போ 36வது ஸ்லோகத்துல வந்து சொல்ல போறான். பாபமேவாஷ்யே ஸ்மான் ஹத்பைதானாததாயினஹ தஸ்மான்னார்ஹயம் ஹந்தும் தாத்ராஷ்ட்ரான் சபாந்தவான் ஸ்வஜனம் ஹி கதம் ஹத்வா சுகினஸ்யாம மாதவ அப்படின்னு சொல்லிட்டு, இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொல்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுவதில் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சியை அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? என்ன சொல்றான்னா, அக்கிரமக்காரர்கள் அப்படின்னு சொல்றோம். அதாவது அக்கிரமக்காரர்கள்னா இந்த திருதராஷ்டிரர் குமாரர்கள் இருக்கிறார்கள் இல்லையா, அவர்கள் வந்து பஞ்சமகா பாதகம் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, பஞ்சமா பாதகம் சொல்றோம் இல்லையா, அந்த பஞ்சமா பாதகத்தையும் செய்தவர்கள். இந்த லாக்ஷா கிரகத்தில் வந்து தீ வைத்து பாண்டவர்களை அழிக்க முற்பட்டனர். அதே மாதிரி பீமனுக்கு வந்து விஷம் கொடுத்து கொல்ல முற்பட்டனர். அதே மாதிரி பாஞ்சாலியை வந்து துகிலிருந்து மாற்றான் மனைவியை வந்து அபகரிக்க அந்த செயலையும் செய்தனர். ஆகினால் என்னென்ன காரியங்கள் எந்தெந்த மகா பாதகம் அப்படின்னு சொல்லியிருக்கிறதோ அந்த அனைத்து பாதகங்களையும் ஒன்றே சேர்ந்து செய்தவர்கள். அப்பேற்பட்ட ஒரு பாவிகளை வந்து நான் கொல்வதனால் எனக்கு வந்து பாவமே சித்திக்க போகிறது. இப்போ நல்லவர்களுடைய தொடர்பு கொண்டால் நன்மை சித்திக்கும், பாவிகளோடு தொடர்பு கொண்டால் பாவமே சித்திக்கும். ஆகையினால் இது பாவ செயல்ல தான் கொண்டு செல்லும். ஆகையினால் அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே, அதாவது நம்ம பார்த்தோம் முதல் இதுலயே வந்து ரிஷிகேஷன் அப்படின்னு சொல்றோம், அதாவது மகாலட்சுமியுடைய கணவர். மகாலட்சுமிங்கிறது வந்து ஒரு அதிர்ஷ்டத்துடைய தேவதை அப்படின்னு சொல்றோம். ஒரு நல்ல சுபமான ஒரு தேவதை. அந்த ஒரு சுபமான ஒரு தேவதையின் கணவராக இருந்து கொண்டு ஒரு அசுபமான ஒரு காரியத்தை செய்ய சொல்லி தூண்டுகிறீர்களே, இது வந்து நியாயமா? இந்த மாதிரி வந்து உறவினர்களை கொல்ல சொல்கிறீர்களே, இது ஒரு நியாயமா? இது வந்து எனக்கு இஷ்டம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, இதுல என்ன லாபம் வந்து விட போகிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பாவ செயலை செய்ய விருப்பம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு 36வது ஸ்லோகத்துல அர்ஜுனன் கூறுகிறான். இதுக்கு அடுத்தது வந்து
நான்காவது காரணம் சொல்ல போகிறான். 45வது ஸ்லோகம். யதி மாம பிரதீகாரம் அசஸ்திரம் சஸ்திரபாணயः தாத்ராஷ்ட்ரேண ஹன்யுஸ்தன்மே க்ஷேமதரம் பவேத். ஆயுதமின்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொல்றான்னா, ஆயுதம் இன்றியும் எதிர்த்து போரிடாமலும் இருக்கின்ற என்னை, அவன் வந்து ஆயுதங்கள்லாம் எதுவுமே இல்லை அவனுக்கு, இப்போ ஆயுதங்கள்லாம் வந்து கையிலிருந்து போட்டு விட்டான். ஆகையினால் அந்த இப்படி ஆயுதங்களே எனக்கு வேண்டாம் எனக்கு, ஆனா வந்து அந்த திருதராஷ்டிரகுமாரர்கள் அந்த துரியோதனாதிகள் வந்து என்ன கொன்னா கூட பரவாயில்ல, அதுவே எனக்கு பரவாயில்ல. ஏன்னா வந்து அவன் என்ன எதிர்பார்க்கிறான்னா, இந்த மாதிரி வந்து பல பேரை கொன்றால் அந்த குடும்ப பாரம்பரியம் வந்து சீர்குலைந்து விடும். ஏன்னால் பல்லாயிரக்கணக்கானோர் வந்து இந்த கௌரவ சேனையிலும் சரி பாண்டவ சேனையிலும் சரி பல பேர் வந்து உயிரிழந்து விடுவார்கள். ஆகையினால் அந்தந்த குடும்பங்கள்லாம் வந்து அனாதியாக நடுத்தருவில் நின்றுவிடும். அதாவது ஒரு கேட்பாரின்றி ஒரு பெரிய ஒரு சமூகமே வந்து நடுவில் கைவிடப்பட்டுவிடும். ஆகையினால் இது வந்து குடும்ப பாரம்பரியத்தை வந்து சீர்குலைத்து விடும் அப்படின்னு சொல்லிட்டு, ஆகையினால் என்ன அவர்கள் கொன்றாலும் பரவாயில்லை, நான் வந்து ஆயுதத்தை கீழே போட்டு விடுகிறேன், அவர்கள் வந்து என்னை ஆயுதம் கொண்டு அந்த திருதராஷ்டிரகுமாரர்களை கொன்றாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லிட்டு, அதுவே எனக்கு நன்மை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு, அதாவது இது சாதாரணமாக ஒரு சத்திரியன் பேசக்கூடிய பேச்சே கிடையாது. சத்திரியன் வந்து என்ன மற்றவர்கள் கொன்றாலும் பரவாயில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வார்த்தையே கிடையாது. ஆனாலும் அவன் ஏன் அப்படி சொல்றான்னா வந்து அவனுக்கு வந்து அவ்வளவு ஒரு கருணையும் அவன் வந்து ஒரு நற்பண்புகளும் கொண்ட ஒரு மனிதன். அர்ஜுனன்கிறவன் வந்து ஒரு சாதாரணமான ஒரு மனிதன் கிடையாது நம்மை போல. அவன் வந்து அவனை பற்றி அவன் வந்து தேவலோகத்துக்கு செல்லும் போது ரம்பையே அவனை பார்த்து மயங்கி அவனிடம் வந்த போது அவன் வந்து அவளை பார்த்து அம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறான். அப்படின்னா வந்து அவனுக்கு எவ்வளவு தன்னுடைய இந்திரியத்தையே ஜெயித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். அப்பேற்பட்ட ஒரு நல்ல கருணையுள்ள ஒருவன். ஆகையினால்தான் அப்பேற்பட்ட ஒரு பக்தனிடம் இருந்துதான் இப்பேற்பட்ட ஒரு நல்ல வார்த்தை வரும். சாமான்யமான ஒரு மனிதனிடம் வந்து இவ்வளவு அக்கிரமம் செய்தவர்கள், ஏன்னா வந்து அவர்கள் கொலையே செய்ய முற்பட்டார்கள். அவனுடைய மனைவியே வந்து துகிலூரிய வந்து எதிர்பட்டனர். இப்படியெல்லாம் செய்தால் யாராவது சும்மா இருப்பார்களா? இதெல்லாம் பொறுத்து கொண்டு அவன் வந்து நான் வந்து போர் செய்ய மாட்டேன், அவர்களை வந்து கொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்றான்னா அவனுக்கு வந்து எவ்வளவு ஒரு நல்ல பண்பு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாக இருப்பான். ஆகையினால்தான் அவனை தேர்ந்தெடுத்து பகவான் வந்து இந்த பகவத்கீதையை கூறுகிறார் அப்படிங்கிறத நம்ம இதுல புரிஞ்சுக்கணும். இப்போ 5வது காரணமும் சொல்ல போகிறான். இதனாலையும் நான் வந்து போர் புரிய விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு கடைசி காரணம் சொல்றான். 46வது ஸ்லோகம். இதுல வந்து 46 இதுலயும் பாக்குறோம், அடுத்த அத்தியாயத்திலையும் வந்து 6வது ஸ்லோகத்திலையும் வந்து நம்ம பார்க்க போறோம். இதுல சஞ்சயன் சொல்றான், இல்ல ஏவ முக்வார்ஜுன சங்கே ரதோபஸ் உபாவிஷத் விஷுஜஸ் சசரம் சாபம் சோகம் சம்விக்னமானசஹா அப்படின்னு சொல்லிட்டு இந்தெந்த காரணங்கள் எல்லாம் சொல்லிவிட்டு சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒரு புறம் எரிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் வந்து சோகத்தில் மூழ்கி விட்டது அப்படின்னு சொல்றான். அதாவது இருமனம், அவனுக்கு வந்து போரிடலாமா வேண்டாமா அப்படிங்கிற ஒரு இருமனம் கொண்டு தன்னுடைய வில்லையும் அம்பையும் கீழே விட்டு அவன் அமர்ந்து விட்டான், தேரில் வந்து அமர்ந்து விட்டான் அப்படிங்கிறத, அவன் குழப்பத்தில் ஆழ்ந்து விட்டான் அப்படிங்கிறத சஞ்சயன் இந்த ஸ்லோகத்துல சொல்றான். அடுத்த அத்தியாயம் நாளைக்கு பார்க்க போகிறோம். அதிலும் வந்து 6வது ஸ்லோகத்திலையும் இந்த இருமனம் குறித்து இன்னொரு ஸ்லோகமும் பார்க்க போகிறோம். இந்த 5 காரணங்களை சொல்லி பகவான் கிருஷ்ணரிடம் வந்து நான் போர் புரிய விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு இந்த அத்தியாயத்தில் வந்து சொல்லி இந்த அத்தியாயத்தை வந்து இதோட நம்ம இன்னைக்கு இது வரைக்கும் தான் நம்ம பாக்குறோம். ஏன்னா இன்னைக்கு இன்ட்ரோடக்ஷன்ங்கிறதுனால இந்த அர்ஜுன விஷாத யோகம், அர்ஜுனனுடைய கவலை, இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். அவன் வந்து எந்தெந்த காரணங்கள் கொண்டு கவலையுற்றான், எந்தெந்த காரணங்களை சொல்லி பகவானிடம் நான் போர் புரிய விரும்பவில்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான் அப்படிங்கிறத வந்து நம்ம இந்த அத்தியாயத்துல பார்த்து விட்டு இந்த அத்தியாயத்தை இதோட நம்ம முடித்துக் கொள்கிறோம். இதனுடைய சுருக்கம் பார்த்து விடுவோம், இன்னைக்கு என்னெல்லாம் பார்த்தோம் அப்படின்னு சொல்லிட்டு. முதல் ஸ்லோகம் பார்த்தோம், கிம கூர்வத சஞ்சய அப்படின்னு சொல்லிட்டு திருதராஷ்டிரர் வந்து விசாரணை செய்கிறார். இது வந்து ஒரு குதர்க்கமாக ஒரு விசாரணை செய்கிறார் சஞ்சயனிடம். அதற்கு பின் வந்து துரியோதனன் வந்து பயப்பட்டு அவனுடைய பயத்தினால் சில கேள்விகளை வந்து
தன்னுடைய ஆச்சாரியரான துரோணாச்சாரியரிடம் மகதீம் சமும் அப்படின்னு சில கேள்விகள் வந்து கேட்கிறான். அதற்கு பின் வந்து வெவ்வேறு பாண்டவர்களுடைய சங்குகளும் கௌரவர்களுடைய சங்குகளும் வந்து முழங்கி ஹிருதயானி வியதாரயத் அப்படிங்கிறத பார்த்தோம். அடுத்தது வந்து அர்ஜுனனின் கவனத்தில் உதித்தவை அப்படின்னு சொல்லிட்டு 20 27 ஸ்லோகம் காண்டீபம் ஸ்திரம் ஸ்ததே ஹஸ்தாத் அப்படிங்கிறத பார்த்தோம். கடைசியாக 28 46 அந்த 5 காரணங்கள் சொல்றான். போரிட மாட்டேன் அப்படின்னு சொல்றதுக்கு அவன் உரைத்த காரணங்கள். யதி மாம் பிரதீகார அசஸ்திரம். சஸ்திரம்னா வந்து ஒரு சஸ்திரம்னா தெரியும் இல்லையா, ஒரு ஆயுதம். அசஸ்திரம்னா ஆயுதம் வேண்டாம், ஆயுதத்தை கீழே விட்டு விடுகிறேன் அப்படிங்கறத, ஆயுதத்தை கீழே விடுறதுக்கு என்னெல்லாம் காரணம் சொல்றேன் அப்படிங்கறத 5 காரணத்தை சொன்னோம் அப்படிங்கறத நம்ம இதுல இந்த அத்தியாயத்தோட சுருக்கமா நம்ம இதுல பாக்குறோம். இதற்கு பின் வந்து இது வந்து நம்ம லெவல் 1 அப்படின்னு பார்த்தோம். இப்போ வந்து நீங்க அடுத்த லெவலுக்கு போனீர்களானால் இதை பத்தி நம்ம டீட்டெயில்டாக இதை பற்றி கூறுவார்கள். இதுல வந்து இந்த அத்தியாயத்துல நம்ம பார்த்தோம்னா கிருஷ்ணர், அர்ஜுனன் மற்றும் பீமனின் பெயர்களை குறிப்பிடப்பட்டுள்ளது. அதனுடைய அர்த்தங்களையும் நம்ம வந்து சுருக்கமாக பார்த்து விடலாம். இப்போ கிருஷ்ணா அப்படிங்கிற பேருக்கு வந்து என்ன அர்த்தம் அப்படின்னா வந்து சர்வ வசீகரமானவர் அப்படிங்கிறது அர்த்தம். அதே மாதிரி ரிஷிகேஷ நம்ம பார்த்தோம், ஏற்கனவே பார்த்துட்டோம். ரிஷிகேஷ்னா வந்து ரிஷிகம் அப்படின்னா இந்திரியங்கள், அனைவரின் இந்திரியங்களையும் தன் வசத்தில் வைத்திருப்பவர், எல்லா ஜீவாத்மாவின் இந்திரியங்களையும் வந்து தன்னுடைய வசத்தில் வைத்திருப்பவர் அப்படிங்கிறதுனால அவருக்கு ரிஷிகேஷ்ங்கிற பேர். மாதவ அப்படின்னா என்னன்னா வந்து மகாலட்சுமி, இந்த லக்ஷ்மி தேவியின் கணவர் அப்படிங்கிற பேர். அர்ச்சுதன் அப்படின்னா என்னன்னா வந்து வீழ்ச்சி அடையாதவர் அப்படிங்கிறது அர்த்தம். மதுசூதனன் அப்படின்னா வந்து மது என்னும் அசுரனை வந்து வதைத்தவர், அதனால வந்து மதுசூதனன் அப்படிங்கிற பெயர். கோவிந்தன், இந்த கோவிந்த நாமத்தை சொல்லிதான் திரௌபதி வந்து தன்னுடைய வஸ்திர அபரணம் பண்ணும்போது அவள் வந்து 2 கைகளையும் கூப்பி கோவிந்த நாமத்தை கூறினவுடன் தான் அவளுக்கு வந்து புடவை சுரந்தது. ஆகினால் இந்த கோவிந்த நாமம் வந்து ரொம்ப வசத்தியான ரொம்ப உயர்ந்த நாமம். அதுக்கு என்ன அர்த்தம்னா வந்து பசுக்களையும் புலன்களையும் இன்பத்தில் ஆழ்த்துபவர், அந்த பசுக்களுக்கும் புலன்களுக்கும் இன்பம் தருபவர் அப்படிங்கிறது தான் கோவிந்த நாமத்தின் பெயர், அதனுடைய அர்த்தம். வாசுதேவன் அப்படின்னா வந்து என்னன்னா வசுதேவரின் மைந்தன். வசுதேவர்ங்கிறவர் வந்து அவருடைய மைந்தன் அப்படிங்கிறதுனால இவருக்கு வந்து வாசுதேவன் அப்படிங்கிற பேர். அதுக்கு அடுத்தது வந்து தேவகி நந்தனா அப்படின்னு நம்ம அதுலயே பேர்லயே தெரியுது, தேவகியினுடைய மைந்தன். அதற்கு பின் வந்து யசோதா நந்தனா அப்படிங்கிறது வந்து யசோதையின் மைந்தன். பார்த்த சாரதி, இது எல்லாருக்குமே நம்மளுக்கு பிரசித்தமான பெயர். பார்த்தனுக்கு தேரோட்டியதால் அவர் வந்து பார்த்த சாரதி. கேசவன், கேசி என்னும் அசுரனை அழித்ததால் அவருக்கு வந்து கேசவன் அப்படிங்கிற நாமம். ஜனார்தனன் அப்படின்னா வந்து அனைத்து உயிரினங்களையும் பராமரிப்பவர் அல்லது தீயவர்களின் இதயங்களில் அச்சத்தை விளைவிப்பவர் அப்படிங்கிறதுனால ஜனார்தனன். ஜனஹா அப்படின்னா வந்து மக்கள் அப்படிங்கிற ஒரு பொதுப்படையான அர்த்தம். அந்த அனைத்து உயிரினங்கள், அவர் அனைத்து உயிரினங்களையும் பராமரிப்பவர். தனஞ்சயன், இந்த பேர்லயே தெரிகிற மாதிரி தனத்தை ஜெயித்தவன், அதாவது தனத்தை வெற்றி கொண்டவன் வந்து தனஞ்சயன். இது வந்து இதுவரைக்கும் பார்த்ததெல்லாம் வந்து பகவானுடைய திருநாமங்கள், இந்த அத்தியாயத்தில் கூறப்பட்டுள்ள திருநாமங்கள். இதற்கு பின் வந்து பார்க்கக்கூடியது வந்து தனஞ்சயன். இது அர்ஜுனனுக்கும் பீமனையும் பற்றி பார்க்க போகிறோம். தனஞ்சயன்கிறது அர்ஜுனனுடைய பேர், தனத்தை ஜெயித்தவன் அப்படிங்கிறதுனால வந்து அவனுக்கு தனஞ்சயன் பேரு. பிரித்தாவின் மைந்தன், பிரித்தாங்கிறது வந்து குந்தி தேவியின் இன்னொரு பெயர். அந்த பிரித்தாவின் மைந்தன்கிறதுனால வந்து அவனுக்கு பார்த்தன்கிற பேரு. அதுக்கு அடுத்தது வந்து குடாகேஷன். குடாஹா அப்படின்னா வந்து தூக்கத்தை வந்து அவன் வென்று விட்டான், ஆகையினால் வந்து தூக்கத்தை ஜெயித்தவன் அப்படிங்கிறதுனால அவனுக்கு குடாகேஷன்கிற பேரு. கடைசி பேர் வந்து விருகோதரன், வந்து பீமனுக்கு கூறப்பட்ட பெயர். அவன் வந்து எல்லையின்றி உண்பவன், அவன் வந்து உண்பதிலேயே வந்து ரொம்ப பிரியமுடையவன், எல்லாருக்குமே தெரியும். அதே மாதிரி கடினமான பணிகளை முடிப்பவன் அப்படின்னும் வைத்துக் கொள்ளலாம். ஆகையினால் அவனுக்கு விருகோதரன் அப்படிங்கிற பெயர். ஸோ இந்த அத்தியாயம் வந்து